ஓனர் பொண்டாட்டி, காலையில இருந்து என் ஆளை காணுண்டி. என்னடி ஒண்ணு சொல்லாம போற? இன்னைக்கு காணும் பொங்கல்டா. அட குந்தாணி, நீங்க காணும் பொங்கல் கொண்டாட என் ஆளை காணாம பண்ணிட்டீங்களா? எங்கம்மா சைக்கிள் எடுத்துட்டு போற? ஸ்லோ சைக்கிள் போட்டி நடக்குது சித்தப்பா, அதான் கலந்துக்க போறேன். சூப்பர்மா, வெற்றியோட வா. சரி சித்தப்பா. என்னம்மா எத்தனாவது பரிசு? பரிசே இல்ல சித்தப்பா. சரி விடுமா, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம். ஏண்டி தோத்து போயிட்டியா? இல்லடி, ஸ்லோ சைக்கிள் போட்டின்னு நான் ஸ்லோவா போனேனா அதுக்குள்ள போட்டியே முடிஞ்சு போச்சு. ஏண்டி கூறு கட்டவள, போட்டியில ஸ்லோவா போக சொன்னா